புறம் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெண்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையிலே அழகல்ல, புதுமை அல்ல, கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கா தன்மையும் மானத்தின் உறைவிடம் மரவன் மாளிகை. இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய்தலை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாற்றி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் மூச்சு வாங்குகிறாய் ஆண்மகனானி தம்பி, ஆடி வந்த சிறுமி போல் மூச்சு வாங்குகிறாய் ஆண்மகனாய் தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின்பு பேச்சுக்கு துவக்கம் செய்தல் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தனால் தாய் கிழவி ஒருமுறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனல், மனம் துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாளை எடுத்தனல், முழவு ஒலித்த துக்கை நோக்கி முடக்கினல் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் ஓலைக்கு பேர் போர் வீரனம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல தன் மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானம் எங்கே? குட்டிச்சுவருக்கும் மீனாய் வீழ்ந்து பட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழ்ந்த மானமற்ற வம்சமா? அடடா, மரக்குடி மரபினிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், தின்று கொடுத்தாய். திமிர்பாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையோ? அந்தோ வேடுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினால் என்பதை நெருங்கிய அந்த கிழட்டு தமிழச்சி. சென்றங்கு செறிமுனையிலே சிதறை கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டினாள். அங்கே நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். பிணக்குவில்களிடையே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மணப்பந்தலிலே அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் அந்த மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான், ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டனல், இதயம் குளிர்ந்தனல். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை. அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அந்தோ கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாள் எங்கே? நாம் எங்கே என்று சொன்னால் அந்த தமிழச்சி, புறநானூற்று தாய். ஒரு மனிதன் போற